السلام عليكم ورحمة الله تعالى وبركاته جنت كلام ومغفرة مقام ونور أجسام ودين إسلام اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه ஜஸல்லாஹு சீதனா நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ ஸல்லம். அல்லாஹும்ம ரப்பி யஸ்ஸிர் வ லா துஸ்ஸிர் வ தம்மிம் பில் கைர். அல்லாஹும்ம ரப்பி ஸிதனி இல்மா வ ரிஸ்குனி ஃபஹ்மா. அல்லாஹும்ம ஃபஹிம்னா பித்தீன் وبحق سنة محمد رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم. اللهم إنا نعوذ بك من الهم والحزن ونعوذ بك من العجز والكسل ونعوذ بك من الجبن والبخل ومن غلبة الدين وكهر الرجال. اللهم يا غني يا مغني أغننا بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك من سواك. اللهم إنا نسألك الهدى والتقى والنكى والعفاف والغنى. اللهم ارزقنا خير وما فيها. اللهم ارزقنا حلالا طيبا مباركا يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من الشرك والضلالة والهموم والغموم والغم. اللهم إنا نعوذ بك من قول زور الإنس والجان والهمزة. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم إنا نسألك الهدى والتقى والنكى والعفاف والغنى. اللهم إنا نسألك هداية واسعا وفضلا راحة ما زكى منكم من أحد أبدا ولكن الله يزكي من يشاء. اللهم اغفر لنا ذنوبنا جميع كل خطيئاتنا يا أرحم الراحمين. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما اعطيت فانك تقضي ولا يقضى عليك ولا يضل من واليت. اللهم انا نسالك هدايه وعفوا وعافيه ورحمه ورزقا حلالا طيبا وعيشا حلالا طيبا. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. اللهم تقبل منا أعمال الصالحة في أولادي وأولاد الأولاد وأولاد الأولاد وأقربائي وأمة محمد صلى الله عليه وآله وصحبه وسلم. اللهم صل على محمد عدد خلقه. اللهم صل على محمد رضا نفسه. اللهم صل على محمد إذن تارشه. اللهم صل على محمد مداد كلماته. سبحان الله وبيمدي عدد خلقه. سبحان الله وبيمدي رضا نفسه. سبحان الله وبيمدي إذن تارشه. سبحان الله وبيمده مداد كلماته. اللهم ربنا أرنا مناسكنا وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم وأنت خير الوارثين. نصر من الله وفتون قريب وبشر المؤمنين. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك ممدوها بفرقان. حب النبي على الإنسان مفترض وحب أصحابه نور ببرهان.
من كان يعلم أن الله خالقه لا يرمين أبا بكر ببهتان ولا أبا حفص الفاروق صاحبه ولا الخليفة عثمان بن عفان ولا علي أبا سبتين نعم فتاه النبي على الإنسان مفترض وحب أصحابه نور ببرهان يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيبي سلام عليكم صلوات الله عليكم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وصحبه والناس أجمعين أرضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسول الله صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا بسم الله وعلى ملة رسول الله بسم الله அல்லாஹு அக்பர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அன்தல் ஹாதி அன்தல் ஹக்கு லைசல் ஹாதி இல்லாஹு. ஃபக்கத் கால் அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம். பிஸ்மில்லாஹி வஅலா மில்லத்தி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பி வஸல்லம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله واللاتي تخافون نشوزهن فعظوهن واهجرن في المضاجع واضربوهن فَإِنْ أَتَيْنَكُمْ فَلَا تَبْغُوا عَلَيْهِنَّ سَبِيلًا إِنَّ اللَّهَ كَانَ عَلِيًّا كَبِيرًا وَأَنْ قَتَادَ رَضِيَ اللَّهُ عَنْهُ قَالَ ذُكِّرَ لَنَا أَنَّ النَّبِيَّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَآلِهِ وَصَحْبِهِ وَسَلَّمَ فِي الْخُطْبَةِ وَهُوَ يَوْمَئِذٍ பி மின்னா ஐயோன் நாஸ் இன்னலக்கும் அலா நிசாய்க்கும் ஹக்குன் வ இன்னலகுன்ன அலைக்கும் ஹக்கா ஃபைன் மின் ஹக்கிக்கும் அலைஹின்ன ஐஃபல்ன அஃப்ராஷக்கும் வலா யூதீன ஃபி புயூத்திக்கும் லி அஹதின் துக்ரிஹூனஹு வலா யாத்தி என் பி ஃபாஹித்தின் பைனா ஃப
فإنهن فعلن ذلك فقد أحل الله لكم أن تضربوهن ضربا غير متبرجة. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனது மகத்துவமென்னும் மகா கிருபை கடாட்சத்தால் சையதுல் காயினாத் சையதுல் நுஜூம் அஹமதல் முர்தலா முஹம்மது அல் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹபி வஸல்லம் உடைய ஷஃபாத் துஆ பரக்கத்தின் பொருட்டால் நமக்கெல்லாம் குர்ஆனின் ஹதீஸின் வாயிலாக பல விளக்கங்களை அல்லாஹும் ரசூலும் கொடுத்து எப்படி வாழ்ந்தால் வெற்றி பெற வேண்டும், எப்படி வாழ வேண்டும், குடும்பத்தார்களிடத்தில் எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், மனைவியிடத்தில் நாம் எப்படி நடக்க வேண்டும், மனைவி நம்மிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்ற பாடத்தை அல்லாஹ் நமக்கு எடுத்து காட்டி சொல்லித் தருகின்றான். இவைகளெல்லாம் தெரிவதற்கு முன் நாம் சற்று நம்மை சரியாக ஆலோசிக்க வேண்டும். திருமண பந்தம் மாத்திரம் இல்லையானால் இந்த மனித சஞ்சாரம் உலகத்தில் வாழ இடமில்லை, வாழ முடியாது. ஓர் இன நிலைகளிலே மனிதர்கள் வாழ்வதற்கு இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. எனவே ஹலக்க ஜௌஜைனி தக்கரவல் உன்சா, உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கின்ற எல்லா படைப்பின பொருள்களும் மூல கருத்தாவால் இவ்விரட்டையாக படைக்கப்பட்டிருக்கின்றது. எந்த பொருளும் ஒன்று என்றால் அதற்கு எதிர்மறை பொருளும் ஒன்று அல்லாஹ் வைத்திருக்கின்றான். நோய் என்றால் ஷிஃபாவை வைத்திருக்கின்றான், ஷிஃபா என்றால் நோயை வைத்திருக்கின்றான், ஆண் என்றால் பெண்ணை வைத்திருக்கின்றான், பெண் என்றால் ஆணை வைத்திருக்கின்றான், ஆடு என்று சொன்னால் கிடாயை வைத்திருக்கின்றான், ஆடு என்று சொன்னால் பெண்ணையும் பெண்மையையும் வைத்திருக்கின்றான், அதேபோன்று யானை என்று சொன்னால் ஆண்மையும் வைத்திருக்கின்றான், பெண்மை என்றால் பெண்ணுடைய யானையும் வைத்திருக்கின்றான். இவ்வாறாக ஹலக்க ஸௌஜைனி ஸக்கரவல் உன்ஸா, அல்லாஹ் ஆணையும் பெண்ணையும் கணவனையும் மனைவியையும் எத்துறையிலும் எல்லா படைப்பினங்களுக்கும் வச்சிருக்கான். சாதாரண மரம் மட்டைகளுக்கு கூட புனைப்பதை நாம் பார்க்குறோம். ஒரு கொய்யாவுடைய மரத்தை இன்னொரு கொய்யாவோடு சீவி இணைப்பார்கள், ஒரு மாமரத்தை சீவி இன்னொரு மாமரத்தோடு ஒட்டு மாமரம் என்று இணைப்பார்கள், ஒரு கத்திரிக்காயை சீவி இன்னொரு கத்திரிக்காயோடு செடியோடு இணைப்பார்கள். அது ஒன்றோடு ஒன்று இணைகின்ற பொழுது இனப்பெருக்கம் வரும் என்பதை அல்லாஹ் சொன்னதை இன்றைக்கு விஞ்ஞானத்தின் மூலமாக மனித அறிவிற்கு ஏற்றிய சிறிய உதாரணத்தை கொண்டு அவன் நடத்தி கொண்டிருக்கின்றான். அதேபோன்று மீனின் ஒரு முட்டைக்கரவை எடுத்து மறு ஒரு மீனுக்கு செலுத்தி அதை வளர்க்கின்ற பொழுது அதுவும் எதுவும் இல்லாமல் மூணாவது ஒரு ஆர்டிஸ் ஒன்றை அதை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். யுஹி வை மீன், மௌத்தானவர்களை ஹயாத்தாக்குவான், ஹயாத்தானவர்களை மௌத்தாக்குவான். சகல ஆற்றலும் அலா குல்லி ஷேயின் கதீர், அல்லாஹ்விற்கு ரொம்ப பழமையானது, எல்லாம் அவனுக்கு வசப்பட்டது என்று சொல்லி காமிக்கிறான். இந்த அடிப்படையிலே அல்லாஹ் ஆணை படைத்தான், ஆணுக்கு துணையாக பெண்ணை படைத்தான், பெண்ணுக்கு துணையாக ஆணை படைத்தான். ஒட்டுமொத்தமாக இவர்கள் இரண்டு பேரும் சேருகின்ற இடத்தை பார்த்தால் உலக அளவில் அது ஒரு கேவலமான இடமாக கருதப்படுகின்றது. ஆனால் அது இன்றி மனிதன் உலகத்தில் உயிர் வாழ முடியாது. ஆணின்றி பெண் இல்லை, பெண்ணின்றி ஆண் இல்லை. கோழி முந்தியா முட்டை முந்தியா, கருகு முந்தியா வெள்ளக்கருகு முந்தியா என்பதையெல்லாம் இங்கு சிந்திப்பதற்கு நேரமில்லை. அல்லாஹுடைய நியாய படைப்பில் ஹலக்க ஜௌஜைனி ஸக்கரவல் உன்ஸா, ஒரு கோழி ஒரு கோழியோடு இணைக்கின்ற பொழுது அது கெக்கரித்து கொண்டு அந்த கோழியின் மீது படுத்து அதனுடைய கொட்டையை கொண்டையை கடித்து முத்தம் கொஞ்சிக் கொண்டு அது உறவு கொள்வதை பார்க்க முடிகின்றது. ஒரு புழு ஒரு புழுவின் மீது ஏறி அது ஒன்றோடு ஒன்று இணைந்து உறவு கொள்கின்றது.
ஒரு ஜந்து பாம்பை எடுத்துக்கொண்டால் மற்ற படைப்பினங்களை எடுத்துக்கொண்டால் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து அது உறவு கொள்கின்றது. ஆனால் மனிதன் மாத்திரம் மிருகத்தை போன்று உறவு கொள்கின்றான். அப்சூஸ், எல்லா அறிவும் கொடுக்கப்பட்டவன். இன்றைக்கு தன்னை பகுத்தறிவுவாதி என்று சொல்லக்கூடிய மனிதன் எந்த வகையிலே பகுத்தறிவு பெற்றிருக்கின்றான்? எந்த வகையிலே ஆணும் பெண்ணும் பகுத்தறிவை அடைந்திருக்கின்றார்கள்? இந்த இடத்திலே பகுத்தறிவு என்பது என்ன? ஐயறிவது என்பது அறிவு என்பது என்ன? பகுத்தறிவு என்பதை நாம் நினைத்திருப்பது ஏட்டின் எழுத்து, அந்த ஏட்டின் சுரக்காய் கதைக்கு உதவாததை போன்று ஏட்டின் கல்வி அது கதைக்கு உதகாது. மூன்றாவது ஒரு கல்வி வைக்கிறான், பிராக்டிக்கல், செயல்பாடு திறன், இயற்கையான மரம். ஆனால் அந்த ஒன்றாவது இரண்டாவது பிள்ளைகள் படிக்கும்போது அது செயற்கையான மரங்களாக வெட்டி மரங்களை போன்று ஜோவடிக்க அந்த மரத்தின் பெயருடையதை படத்தை வெட்டி அதிலே வந்து பிராக்டிக்கல் கொடுக்குறாங்க. தையலா ஊசி நூலை கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு பிராக்டிக்கல் கொடுக்குறாங்க. புழு பூச்சிகளா ஆராய்வின் போது எப்படி உயிர் வருகின்றது, உயிர் பெறுகின்றது, இதனுள் என்ன இருக்கின்றது என்பதை ஆராய ஒரு சிறிய பிளேடு கத்தி அல்லது அந்த கூடத்தில் சென்று டெஸ்ட் பண்ணக்கூடிய பணக்கொட்டையை டெஸ்ட் பண்ணுகின்றார்கள். மனிதன் பிறக்கும் போதும் டெஸ்ட் பண்ணுகின்றான், வயிற்று இருக்கும் போதும் டெஸ்ட் பண்ணுகின்றான். அவன் இறந்த பிறகு பொணக்கொட்டைகளை கொண்டு வைத்து அவனை டெஸ்ட் பண்ணி என்ன வஸ்து எப்படி இயங்குகின்றது, எதனால் இவன் செத்தான் என்பதை டெஸ்ட் பண்ணுகின்றான். ஆக உலகத்தில் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டால் இதெல்லாம் பகுத்தறிவுக்கு பின்னாலே தள்ளப்பட்டது. பகுத்தறிவு என்பது என்ன? இதற்கு இந்த பயான் நிகழ்ச்சிகளில் கேட்கக்கூடியவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். பகுத்தறிவு என்பது என்ன? நாம் படிக்கும் படிப்பா, காலேஜில் செல்லும் படிப்பா, ஸ்கூல் அரசாங்க பள்ளிகளை செல்லும் படிப்பா, அல்லது நாம் கற்றுக்கொண்டதை சேமித்து சிந்திப்பது படிப்பா, அல்லது மூளைக்கு வேலை கொடுப்பது படிப்பா? இன்னும் மூளைக்கு மனிதன் வேலை கொடுக்கவில்லை. மூளைக்கு வேலை கொடுக்க ஆரம்பித்தால் இவன் மிகப்பெரிய மகோன்னதமான மகானாக ஆவான். அதற்கு உண்டி சுருங்கினால் ஞானம் பிறக்கும், போகம் சுருங்கினால் ஞானத்தின் ரசனை வழிபாடு இவனுக்கு உண்டாகும். அப்போ போகம் கடமையாச்சே. அல்லாஹ் சொல்றானே, அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா. அப்போ அந்த இடத்துல அந்த உறவு என்பது அவசியமாச்சே, ஃபர்லாச்சே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்னிக்காக மின் சுன்னத்தி ஃபமன் ரஹிபன் சுன்னத்தி, என் வழியை எவன் புறக்கணித்தானோ அவன் என்னை புறக்கணித்தான் என்று சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ மனித அந்த சமுதாயம் சஞ்சாரமின்றி இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றதை தவிர ஆய்வு என்ற அடிப்படையின் கீழ் பகுத்தறிவை கொண்டு இன்னும் யாரும் சிந்திக்கவில்லை. கேட்டால் நாங்கள் விஞ்ஞானிகள் என்று சொல்வார்கள். விஞ்ஞானி என்பது பகுத்தறிவை கொண்டு பெயர்த்து பார்ப்பது, ஒரு பொருளை உண்டாக்குவதல்ல. ஒரு புத்தகம் எழுதியிருப்பான், அந்த புத்தகத்தை பார்த்து இந்த பொருளை இந்த பொருளோடு இணைத்தால் அது சேர்ந்துடும். இதுக்கு பேர் விஞ்ஞானம் அல்ல. அதேபோன்று ஒரு வஸ்துவை இயற்கையை செயற்கையிலே உண்ட பண்ணும் போது அது ஒன்றுக்கொன்று சீற்றத்தை மாற்றத்தை கொடுத்து அதை வளர வைக்கும்போது அவன் விஞ்ஞானி அல்ல. மரபுடைய வஸ்துக்களை கொண்டு வளர்த்து அது மரபுடைய நிலைகளிலே கொண்டு வந்து இன்றைக்கு தொப்பல் கொடியெடுத்தெல்லாம் அவனுடைய ஆய்வுகளிலே எது வேண்டாலும் செய்து கொள்ளலாம், நோய் எதிர்ப்பு சக்தி செய்து கொள்ளலாம் என்று அறிவது அறியாத நிலையின் தன்மை. ஆனால் அல்லாஹ்வின் விஞ்ஞானம் அப்படி அல்ல. எந்த முன்மாதிரியும் இல்லை. கலக்க சௌஜெயின் இருக்கிறவள் உன்சா, ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் ரெண்டாக படைச்சிட்டான். வானம் என்று சொன்னால் மேகத்தை படைச்சிருக்கான், சூரியன் என்று சொன்னால் சந்திரனை படைத்திருக்கின்றான், நட்சத்திரம் என்றால் வால் நட்சத்திரத்தை படைத்திருக்கின்றான், குளிர் என்று சொன்னால் வெயில் உஷ்ணத்தை படைத்திருக்கின்றான், காற்று என்று சொன்னால் உதிரும் நிலையை படைத்திருக்கின்றான். இவ்வாறாக ஒவ்வொன்றும் ஹலக்க ஜெய்நிதக்கரவல் உன்சா, அவனுடைய ஆதி ஏற்பாட்டில் அவனுடைய குன் ஃபய குன் என்ற அந்த மூல மந்திரத்தை கொண்டு அல்லாஹ் ஏற்படுத்தும் நிலை அதுதான் பகுத்தறிவு. இந்த பகுத்தறையின் அளவிலே சென்றவர்கள் இன்றைக்கு எத்தனை பேர்?
A for apple, B for biscuit, U for ஊஞ்சல். இப்படியெல்லாம் படித்துவிட்டு மேல் நோக்கி வந்து ஆராய்வு செய்வது அல்லது மனிதனுடைய சிற்றறிவை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஐடி கம்ப்யூட்டர் போன் செல்போன் சாதாரண போன் இவைகளை கொண்டு அவன் ஆய்வு பண்ணி பேசுவது அது ஒரு சிறந்ததல்ல. இன்றைக்கு சொல்வார்கள், விஞ்ஞான உலகம் அப்பா. இல்லையப்பா, அஞ்ஞான உலகம், அஞ்ஞானிகள் வாழ்பவர்கள் மிகுதமான உலகம். விஞ்ஞானம் என்று சொன்னால் என்ன? வாட் விஞ்ஞானம்டா? என்ன பெண்ணுண்டா? என்ன பெண்ணுக்கு ஆணை விட இரண்டு மாற்றம் இருக்கும். உடல் கூறுகள், அவளுடைய மார்பு அபம், ஒரு மாற்றம் இருக்கும். அவளுடைய அங்க அவயங்களின் உள்ளுறுப்புகளில் ஆண்களை விட ஒரு மாற்றம் இருக்கும். அவளுடைய இரத்த நாதம் முதல் கொண்டு தலையில் உள்ள முடிவரை ஆணுக்கு எகெயின்ஸ்ட் மாற்றமாக இருப்பவர்களுக்கு எதிர்மறை பெண், பெண்ணுக்கு எதிர்மறை ஆண். இவனுடைய அமைப்பு வேறே, அவளுடைய அமைப்பு வேறே. அதுபோது இன்றைய உலக விஞ்ஞானம் வேறு, அல்லாஹ்வின் விஞ்ஞானம் வேறு. இதை அஞ்ஞானிகள் உளறி திரிவார்கள். குர்ஆனில் கூறப்பட்ட நிலையை இன்னைக்கு விஞ்ஞானி கண்டுபிடித்து விட்டான் என்று அல்லை, இவன் ஐயறிவை கொண்டு கண்டுபிடித்ததுதான். மூளையில் அறிவு என்பது இல்லை. அல்லாஹ் தனது அருள்மறையிலே குறிப்பிடுகின்ற பொழுது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வத்தகுல்லாஹ் வயுஅல்லிமுகுமுல்லாஹ், அல்லாஹுவை நீ அஞ்சினால் அல்லாஹு உனக்கு கற்றுத் தருவான். அதுதான் விஞ்ஞானம். அல்லாஹுவை நாம் எப்படி அஞ்சுவது? அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு நீக்ரோ இனத்தை சார்ந்த, நெட்டையான ஒரு கற்பர் இனத்தை சார்ந்த மிகப்பெரிய வலி ஜுனூன், பைத்தியக்காரனை போன்று இருந்தவர்களை ஒரு சந்தையிலே வாங்கி அவனை பிடித்து, அவர்களை பிடித்து வேறொரு நபரிடத்தை விற்பதற்காக வேண்டி ஒருத்தன் விலை பேசி வாங்கி கொண்டு வருகின்றான். 40 பேரில் அவர்கள் ஒருவர். மார்க்கத்தின் தீர்ப்பு, 40 ஆண் இருந்தால் ஒரு ஆண் அவுளியா இருப்பார், ஒருத்தர் குத்துப் இருப்பார், ஒரு கவுஸ் இருப்பார், ஒருத்தர் அபுதால் இருப்பார். இவர்கள் உயிர் மட்டத்தை அடைந்தவர்கள். திடீரென்று மக்கமா நகரத்திலே மலை ஒன்று இல்லாமல் மக்களெல்லாம் ஒன்று கூடி அழிகின்ற ஒரு காலகாட்சி. அறிஞர்களும் நல்லோர்களும் இறை நேசர்களும் வந்து மண்டியிட்டு நோன்பு வைத்து முதல் நாள் அழிகின்றார்கள். அழு அழு என்று அழுது துவா கேட்கின்றார்கள். விடிய விடிய மலையின் அறிகுறி இல்லை. இரண்டாவது நாள் நோன்பூன்று அழு அழு என்று அழுது கேட்கின்றார்கள், மலை இல்லை. மூன்றாவது நாள் அழு அழு என்று அழுது கேட்கின்றார்கள், காபாவின் உள்ளே இறையின் திருசீலையாகிய கர்ப காபாவின் அந்த திரையை பிடித்து தொங்கிக் கொண்டு அழுது கேட்கின்றார்கள், அங்கேயும் மலை இல்லை. எங்கே துவா அங்கீகரிக்கப்படுமோ அங்கே மலை இல்லை. வறட்சியின் கொடூரம், வெயிலின் தாக்கம் தாங்க முடியாத நிலையில் இது அந்த நீக்ரோவின் பொதும்பி, மலையின் பொதும்பில் தங்கியிருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாவிற்கு காதில் எத்தி வைக்கப்படுகின்றது. 40 பேரில் ஒருவராக இருக்கின்ற இவர்கள் விற்பனைக்காக வேண்டி யாரும் எடுத்துச் செல்லவில்லை. யார் வந்தாலும் இவர் வேணாம் என்று ஒதுக்கிவிட்டு செல்கின்றார்கள். காரணம், அவருடைய நிலை அப்படித்தான் இருந்தது. ஆனால் அவருடைய ஈமானின் ஜோதி முழு உலகத்தை விட பிரகாசித்தது. அது யாருக்கும், உலக மக்களுக்கு கண் தெரியவில்லை. தான் வைத்திருக்கும் ஓனருக்கும் கண் தெரியல. இவர்கள் அல்லாஹ்விடத்தை கேட்டாங்க, அல்லாஹுவே என்னை அப்துல்லாஹ் இப்னு முபாரக் என்று நீ வச்சிருக்க பேரு, அல்ஹம்துலில்லாஹ். இந்த இப்னு முபாரக் நான் காபாக்குள்ளே போகிறேன், நீ அல்லாஹ், நான் அப்துல்லா. அப்துல்லாவாகிய நான் இப்னு முபாரக்காக இருந்து உன்னிடத்தை கேட்கக்கூடிய துவாவை நீ அங்கீகரிப்பாயா? நீ என்னுடைய எஜமானாச்சே, நான் உன்னுடைய அடிமையாச்சே. அடிமையின் பிரார்த்தனை கேட்பது எஜமானுக்கு கடமை அல்லவா என்று தனது உள்ளத்தில் அவர்கள் மலை பொதும்ப துவா செய்து கொண்டு காபாவின் உள்ளே சென்றார்கள்.
நான்காவது நாள் இரவு எல்லா மக்களும் அழுது புலம்பி துவா செய்து கொண்டு போது இவர்கள் ஒரு ஓரமாக மூலையிலே காபாவுடைய மூலையிலே ஒதுங்கி அழுது துவா செய்கின்றார்கள். என்ன துவா? அர்ஹமுர்ராஹிமீனே இருஹம்னா. இத்தனை பேர் வைத்த நோம்பும் இத்தனை பேர் அலும்பி அழுது புலம்பி கேட்கின்ற துவாவும் எஜமானே உனக்கு காதில் கேட்கவில்லையா? நீ எங்களுடைய எஜமானப்பா, நாங்கள் உன்னுடைய அடிமை. இந்த அடிமைக்கு பிச்சை போடுவது எஜமானின் கடமை அல்லவா? நாங்கள் கேட்பது குமுறுவது எங்களின் கடமை அல்லவா? கேட்டும் கிடைக்கவில்லையானால் எஜமானனே நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? இந்த பிரஜையின் மீது நீ வைத்த அன்பின் காரணமாக அருளின் காரணமாக என்னுடைய தலையை சுஜூதிலிருந்து தூக்கும் முன் நீ மலையை கொட்டவில்லையானால் உன்னை நான் சும்மா விட மாட்டேன். நீ என்னுடைய எஜமான், என்னை நீ மன்னி. பிரஜைகள் செய்த பாவத்தை மன்னி. நீ சொல்லியிருக்கியப்பா, வல்லாஹு கஃபூருர் ரஹீம் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், மாலிக்கில் முல்க் தோத்தில் முல்க் மன் தசா வ துஇஸ்ஸு மன் தஷா பியதிக்கல் கைர், ஏப்பா தர மறுக்கிறே என்று இந்த அப்துல்லா இப்னு முபாரக் அழுது துஆவை கேட்டுவிட்ட தலையை உயர்த்தி அமரும் முன் அடி கொட்டோ கொட்டு என்று மலை பேய ஆரம்பிக்கின்றது. காபாவினுள் வெள்ளப்பெருக்கம் எடுப்பதை போன்று அங்கு ஒரு காட்சி. அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமான் கொண்டவர்களே, முழு உலகத்திலும் அல்லாஹுவை பயந்த ஒருவன் இருப்பதனால் தான் இன்றைக்கும் சீற்றங்களையும் மாற்றங்களையும் துர்நாற்றங்களையும் அல்லாஹ் மாற்றி அமைத்து கொண்டு வருகின்றான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. வல்லாஹு கைருர் ராசிகீன், எல்லாத்தையும் நிறைவேற்றி மனிதனுடைய தேவைகளை பூர்த்தியாக்குவதில் ரிசுக் அளிப்பதில் அல்லாஹ் மிக விசாலமான நற்குண எண்ணமுடையவன், இரக்கத்தன்மையுடையவன். பல கோடி மில்லியன் தாயை விட அவன் மக்கள் படைப்பிடங்களின் மீது அர்ஹமுர் ராஹிமீன இருகம் நாமாக இருக்கின்றான். நாம் என்ன கடமைகளை செய்திருக்கின்றோம்? அல்லாஹ்விடத்தை நொம்பலப்படுகின்றான். நேற்றைய தினம் மூன்று பெண்கள் சந்தித்தார்கள், அவருடைய குறைகளை சொன்னார்கள். அதற்கு குர்ஆன் ஹதீஸின் மூலமாக நாம் அவர்களுக்கு ஒரு ஆய்வை கொடுத்தபோது இதெல்லாம் நாங்கள் செய்து முடித்து விட்டோம், நாங்கள் ஓதாதது இல்லை, கேட்காதது இல்லை, நாங்கள் தொழுகாதது இல்லை, எங்களின் துஆவை அல்லாஹ் கேட்கவில்லையே என்று பொம்பலப்பட்டு பரலாயப்பட்ட அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஒரே ஒன்றுதான், உங்களுடைய உடம்பில் ஹராமான இரத்தம், ஹராமான வாழ்க்கை, மாணவிக்கு ஒவ்வாத வாழ்க்கை இருக்கு, நீங்கள் போய் உங்களை பரிசுத்தப்படுத்துங்கன்னு அந்த மூணு பெண்ணும் சாக்காயிட்டாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க? நாங்கள் ஜமாத்து போகிறோம், நாங்கள் பயான் கேட்குறோம், நாங்கள் தொழுகை விடுவதில்லை, குர்ஆனை ஓதுறோம், நீங்கள் சொன்ன எல்லா சூராவையும் ஓதிட்டோம் அப்படின்னும் போது ஒரு புடி பிடிச்சேன். சரிம்மா, ஹைர், நீங்கள் உங்கள் கஷ்டத்தில் அங்கலாயப்படுறீங்க. நான் அல்லாஹ்வுடைய அருள்மறையிலிருந்து ஒரு பொது முறையின் பொதுவாக ஒரு ஆயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர்த்தம் தெரியுமா? தெரியாது. ஓதுனீங்களா? இந்த சூறாவே எனக்கு தெரியாது என்றுச்சு. அட்ரா அப்படி மாட்டினியா? எலிப்பொறி வைத்தாதான் வீட்டில் எலி இருக்கா, அணில் இருக்கா, மூஞ்சீர் இருக்கா, ஜந்துக்கள் இருக்கா என்பதை நாம் விளங்க முடியும். பொறி வச்சு விட்டாச்சு, இப்போ வந்து மாட்டுது. நீ ஓதுனியா? தெரியாது. நீ ஓதுனியா? தெரியாது. நீ ஓதுனியா? இந்த சூறாவே கேள்விப்பட்டதில்லை. ஏமா, கல்யாணம் முடித்த பிள்ளை நீ ஓதுனியா? அந்த சூறாவை நான் குர்ஆனில் பார்க்கலை. கொஞ்சம் முன் சொன்னதெல்லாம் இங்கே எங்கே அழிந்து விட்டது? ஷைத்தானின் ஆதிக்கத்தால் தன்னை உழல வைக்குகின்ற பெண்கள் இன்றைக்கு அதிகமாக இருந்து ஒரு சுமான் அல்லாஹ் சொன்னால் பல கோடி மில்லியன் சொன்னதை போன்று நினைக்கின்றார்கள்.
ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னா, நாங்கள் சொல்லாதே கலிமாவே இல்லை என்று சொன்னால் கலிமாக்கள் என்ன பல கோடி மில்லியனா இருக்கு? அட மூதேவிகளா, கேட்டு தொலைங்களா, கேட்டு தொலைங்களா. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒன்றாவது கலிமா, ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வாஷேத அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ரெண்டாம் கலிமா, சுபானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவ்வத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் மூணாம் கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமீத் பியதில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் நான்காம் கலிமா, ரத்துல் குஃபுர் அல்லாஹும் இன்னி அஊது பிக்க மின் உஸ்ரிக பிக்க ஷைஅன் வ அன ஆலமு வஸ்தஃபிர் கலிமா லா ஆலமு பிஹி துபுத்து அன்ஹு வ தபர்ரத்து அன் குல்லி தீனின் சிவா தீனில் இஸ்லாம் வாஸ்லம்து அகூலு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். அஞ்சு கலிமா வாச்சா தெரியுமா? இதுவும் எங்களுக்கு தெரியாது, இதுவும் எங்களுக்கு தெரியாது. அப்போ எது தான் தெரியும்? மீன்சால் நாக்கினா மாங்காய் போட்டு திங்க தெரியும், பீப் வாங்கினா பக்கடா பொறிச்சு திங்க தெரியும், மீன் வாங்கினா பொறிச்சும் சால்னாவில் போட்டு திங்க தெரியும், கத்திரிக்காய் வெண்டிக்காயும் போட்டு. ராத்திரியில் வந்தால் புருஷனோட பொறிச்சு நோண்ட தெரியும், வேறு என்ன தெரியும்? நீ எப்படி கொஞ்ச நேரம் முன்னே இப்படி சொன்ன? தலையை நிமிந்து பேசிய நான்கு நபர்களும் அந்த பிள்ளையை சேர்த்து பிள்ளையங்களை சேர்த்து நாலு பேரும் தலையை கீழே போட்டாங்க. அப்போ தான் சொன்னேன், அம்மா அறியாதது ஒன்று இஸ்லாம், அறிந்தது ஒன்று அல்லாஹ் ரசூல். அல்லாஹ் ரசூலை அறிஞ்சா தரமா இஸ்லாத்தை நாம அறிய முடியும்? தனக்குள் தானே மடமையாகினான் மங்கிய மங்கையோடு உறவாடினான் ஒன்றை மறந்தான் பலதை இழந்தான் ரவுண்டை பிடித்தான் பற்றி வாழ்ந்தான். ஒரு ஃபக்கீர் படிக்கிறார், இந்த கருத்தை நீ புரிஞ்சுக்க. மானிட சமுதாயம் உலகத்தில் எதற்காக வாழ்கின்றது? மூணு இஞ்சி நீளம், நாலேகால் இஞ்சி அகலம். நாலேகால் இஞ்சி நீளம், மூணு இஞ்சி அகலம், இதற்கிடையில் ஓர் துவாரம். ஆட்டி விளையாடு பாப்பா, ஆட்டி விளையாடு பாப்பா, சூப்பி விளையாடு பாப்பா, லப்பரை சூப்பி விளையாடு பாப்பா. இதோட கருத்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அறிவாளிகள் புரிஞ்சுக்கங்க. மனித வாழ்வில் சிறந்தது எது? அல்லாஹ் ரசூலை அறிவது, அல்லாஹ் ரசூலுக்கு அடிபணிவது. வெறும் கார்லையும் வண்டியிலையும் வீட்லையும் ஸ்டிக்கர்லையும் அடிபணிவது அல்லாவுக்கே, அஞ்சுவதுக்கு அல்லாவுக்கே. என்னங்கடா அடிபணிவது? ரசூலுல்லாவுக்கு அஞ்சுவது அல்லாவுக்கு. போட்டு தொலை, வாசகம் சொல்லித்தர்றேன். தெரியாத ஒன்றில் ஆட்டிவிடலாம் என்று நினைத்தால் ஆட்டி விளையாடு பாப்பா, அதுதான் உனக்கு கிடைக்கும். மானிட சமுதாயத்தின் சங்குகளை அறுக்கும் ஒரு எரி கொல்லிதான் உலக வாழ்க்கையின் பொருள். எண்ணீர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில பயான் செஞ்சிட்டு இருக்காங்க, சுற்ற சஹாபாக்கள் நிறைஞ்சிருக்காங்க. சில சமயம் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயிப் ஆயிடுவாங்க. காயிப்னா உட்கார்ந்துருப்பாங்க, ஆள் யாருமே பார்க்க முடியாது. அப்போ இவர்கள் எங்கு செல்கின்றார்கள் என்பதை அண்ணல் அபி ஹுரைரா அப்து ரஹ்மான் பின் அவுஃப், மகா மிஸ்கீனாக வாழ்ந்த அவர்களுக்கு அல்லாஹ் அறிவிப்பான். காரணம், மாநபியின் பொன்மொழிகளில் 4000 சொச்ச ஹதீஸின் ஹாஃபில், ரிவாயத்தின் தலைவர் அந்த அபி ஹுரைரா அப்து ரஹ்மான் பின் அவுஃப்
ரலியல்லாஹு அன்ஹு அந்த சபையிலிருந்து எழுந்திருத்தார்கள். முள்ள நகண்டு செருப்பை மாட்டிக்கொண்டு வெளியேறி விட்டார்கள். மற்றவர்கள் எல்லாம் சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். கொஞ்ச தூரம் சென்று ஒரு தோட்டத்தை சுற்றி மதில் எழுப்பப்பட்டிருக்கின்றது. அங்கே ஒரு சிறிய ஆட்டுக்குட்டி உள்ளே செல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பொதும்பு, அவ்வளோதான். அதாவது ஒரு 5 வயசு பையன் உள்ளே போகலாம். அண்ணல் அபி ஹுரைரா அவர்கள் குனிந்து பார்த்தார்கள். அங்கே மாநபி அவர்கள் தோட்டத்தின் ஒரு மதிலிலே அமர்ந்து சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். மேலே உயர்ந்து இதை கண்ணுற்ற அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அத்ரபாமின் அவுஃப் உள்ளே நுழைய பார்க்கின்றார்கள். அவர்களின் உடல் கூறு உள்ளே செல்ல முடியவில்லை. எப்படியோ தத்தி முத்தி ரசூலுல்லாவை பார்த்துடணும்னு, அல்லாஹ்வை அடைந்திட வேண்டும் என்ற பேராவலோடு தான் இருந்தால் என்ன, செத்தால் என்ன என்று தன்னை அர்ப்பணமாக்கின்ற பொழுது அந்த செவ்று உராய்சி கொண்டி, அதாவது வச்சு அமுக்கவும் இல்லை, இந்த சேமியா உரல்ல அப்படி மாவா அமுக்கி புளிகிற மாதிரி அந்த மாதிரி புளிஞ்சி இவங்களை செவ்று உள்ள தள்ளிடுச்சு. சென்றார்கள், என் உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் சையிதுன் நுஜூம் காயினாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருந்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா சையதி யா ரசூலுல்லாஹ் என்ற சலாத்தை சொன்னார்கள். அப்ப யா சையதி என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். சுபான மௌலூதில் கடைசி பைத்து யா சையதி யா ரசூலுல்லாஹி ஹுது பியதி மாலி சீவா கவலா அல்மீலாஹதி ஃபந்தனூருல் ஹுதா ஃபீ குல்லி காயினத்தின் வந்த சிறுநதா யா ஹைர முஹ்தமதி யா நபி ஸல்லம் அலைக்கும் யா ரசூல் ஸல்லம் அலைக்கும். அட பொசகட்ட பயல்களா, என்ன சிறுக்குன்னு சொல்லி தொலைகிறீங்களே. அபி ஹுரைரா சொன்ன வார்த்தைடா யா செய்யதி யா ரசூலி. இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா சொன்னதரா, 999 ஒன்றை நிறைப்பினால் தசவுஃப் 1000 கிதாப் என்று நினைத்த அண்மை கஸ்ஸாலி இமாம் சொன்ன அந்த வார்த்தை. நேற்று சொன்ன நஜீஸ், அரசியலின் நஜீஸ், மனைவி என்பவள் நஜீஸ், அவளுக்கு பின்னால் செல்கின்ற நீ நல்லோர்களுக்கு முன்னால் மூதாதையர்களுக்கு முன்னால் செல்வதை விரும்பவில்லை என்று சொன்னால் உனக்கு முன் ஷைத்தான் பின்னும் நீனுமாகத்தான் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆணும் பெண்ணும் சுன்னத்துவல் ஜமாத்தை அகீதாவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், தரிக்கப்பட்டவர்கள். அபி ஹுரைரா ரலியல்லாஹு கேட்குறாங்க, யார சொல்லலாம், திடீர்னு உங்களை பள்ளியில் காணா, நான் தேடி வரும்போது இங்கே தாங்க உட்காந்துருந்தீங்க. வைஹத் ரஹிம அன்ஃபுஹு. அப்போ அரபியில் செல்லம்மா ஒரு ரசூலுல்லா சொல்லக்கூடிய சொல்லு, ஓ மூக்கு மண்ணா போக ஏன் இங்கே வந்தேன்னு கேட்டாங்க. இப்படி சிரிச்சுக்கிட்டாங்க. சரி சொன்னாங்க, உனக்கு ஆயினி இரண்டு பை நிறையா ஹதீஸ் தானே, பை என்பதை கொண்டு கருத்து இரண்டு வாயானா ஹதீஸ். ஒரு ஹதீஸ் மக்களுக்கு நீ எத்தி வை, ஒரு ஹதீஸ் மக்களுக்கு எத்தி வைக்காத. சொல்லிவிட்டு பல ஹதீஸை கூறிக்கொண்டு வரும்போது சொல்லக்கூடாத ஒரு ஹதீஸை சொன்னார்கள். மன் காலலா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா ஃபதஹலல் ஜன்னா. இந்த கலிமாவை லா இலாஹ இல்லல்லா என்று சொன்னால் சொர்க்கம் புகுந்து விடுவான். அப்போ லா இலாஹ சொல்லும்போது முஹம்மது ரசூலுல்லா இருந்தாங்க. சஹாபாக்கள் கலிமா சொல்லும்போது முஹம்மது ரசூலுல்லாவை சேர்ப்பாங்க. இன்னைக்கு ஹதீஸில் வந்திருக்கு லா இலாஹ இல்லல்லான்றா போதும், சுன்னத்துவல் ஜமாத்துடைய அகீதாவின் கொள்கைக்கு மாற்றவர்களெல்லாம் சொல்லக்கூடிய கலிமா வெறும் லாயிலாக இல்லல்லா, திக்ரில் கூட லாயிலாக இல்லல்லா, அது உப்பில்லாத பண்டம் குப்பைக்கு போன்று வெறும் லாயிலாக இல்லல்லா சொன்னால் அது ஃபிரௌனின் கலிமா. இங்கே முஹம்மது ரசூலுல்லா நெஞ்சு நிமிர, வாய் நிமிர, உடல் நிமிர, இரத்த நிமிர நீ சொல்லவில்லையானால் இஸ்லாத்தை விட்டும் நீ ஹாரிஜாயிருவே.
லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ ஸல்லம். அதனால தான் இதுல நீ கோட்டை விட்டுற வேண்டு, ஷஹாதத்து லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். நீ சிந்திச்சியாடா இதை? உனக்கு சொல்ல ஆள் இருக்கா? நீ சிந்திக்க வேணுமே. ஏன் சிந்திக்கும் ஆற்றல் உனக்கு இல்லை? அதனுடைய ஞாபகத்தின் நிலை பிக்கப்பட்டு பித்துக்கு உனக்கு ஊக்கம் கொடுத்து உன் வாய்க்கும் நெஞ்சுக்கும் ருசிகள் கொடுக்கப்பட்டு விட்டது. இன்ஷா அல்லாஹ் தொடரும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்க்கையில் அறியாத நிலை, அறிந்ததை போன்று நாம் நடப்பது, மடத்தினத்தை அறிஞர்களைப் போன்று நாம் நடத்தாட்டுவது தான் இன்றைக்கு நாம் அறியாத புரியா புதிராக அமைந்திருக்கின்றது. வல்ல ரஹ்மான் அறியாத ஜாஹிலியத் மடத்தனத்தை விட்டும் நீக்கி கல்வி ஞானம் நல்லொழுக்கம் உள்ள பரஸ்பரம் உடைய தௌஹீதின் வாழ்க்கை, ஒரிஜினல் வாழ்க்கை, சுன்னத் ஜமாஅத்துடைய வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கு தந்தருவானாக. யாழ்லா, நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்து அர்ஹமுர் ராஹிமீனே எங்களுக்கு நீண்ட ஆயுளையும் பறக்கத்தையும் நல்ல செல்வாக்குகளையும் தீன் துனியா இரண்டிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு மகோன்னதமான ஒரு ரஹமத்தை நீ எங்களுக்கு தந்தருவதோடு நல்ல கல்வி ஞான விளக்கங்களையும் நீ கொடுத்து குடும்பத்தோடு மனைவி மக்களோடு பரஸ்பரமுடைய மக்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. மெம்மேலும் விளக்கத்தை தருவாயாக. எங்கள் அமல் சிறிதாக இருந்தாலும் மோஸ்துது என்று பெருமை பொறாமையின்றி இஹ்லாஸாக முக்லிஸாக உனக்கே செய்யும் மக்களாக ஆக்குவாயாக. வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. முழு சமுதாயத்துக்கும் ஹிதாயத்தை கொடுத்து எங்களை விட்டும் நீங்கள் தாய் தந்தர்களுக்கு ஜன்னத்துல் ஆலாவை தந்து எங்களுக்கு தீனின் வாழ்க்கையை தினமும் நீ நித்தமாக நீதியாக வாழ தந்தருள்வாயாக. கஷ்டங்களை போக்குவாயாக. பொருளாதாரத்தின் கஷ்டங்களையும் உடல் கஷ்டங்களையும் நோய் நொம்பலங்களின் கஷ்டங்களையும் ஆஸ்பத்திரிக்கு செல்லும் அந்த கஷ்டங்களையும் நீக்கி பரிபூர்ண சுகத்தையும் ராகத்தையும் அஃபையும் ஆஃபயத்தையும் ரிசுக்கில் விசாரணத்தையும் நல்லெண்ணத்தையும் ஏழை எளியோர்களுக்கு அள்ளி கரங்களில் கொடுக்கும் பாக்கியத்தையும் எங்களுக்கு நிரப்பி வைப்பாயாக. வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.